ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் வீட்டில் வந்து நான் ஹோட்டலில் பண்ண மாதிரி பண்ணால் வரமாட்டேங்குது, வீட்டில் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டெக்னிக், ரொம்ப ரொம்ப மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்க வேண்டிய ஒரு டிஷ், அவ்வளோதான். அவ்வளோ ரொம்ப சிம்பிளான டிஷ், ஆனால் வீட்டில் ஹோட்டலில் பண்ண மாதிரியே வரும். ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆனியன் ரவா தோசை. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஆனியன் போட்டு ரவா தோசை பண்ண போகிறேன். நீங்கள் ஆனியன் இல்லாமல் ப்ளெயினாக கூட ரவா தோசை பண்ணிக்கலாம், பிரமாதமாக வரும். ரவா தோசைன்னு சொன்னோன்னா எனக்கு ஞாபகம் வருது, எங்கள் தேனாப்பேட் துர்கா லஞ்ச் ஹோமில் நாங்கள் வந்து காத்தால ஒரு 6 மணிக்கு திறந்தோன்னா நைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 o'clock வரைக்கும் ஹோட்டல் வச்சுருப்போம். ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட், ஒரு 50 பேர் தான் உட்கார முடியும். பாண்டி பசாரோடைய எண்டில் வந்து தேனாப்பேட் சிக்னல், அந்த தேனாப்பேட் சிக்னலில் கார்னரில் ஆலயம்மன் கோயிலுக்கு அடுத்தது அந்த துர்கா லஞ்ச் ஹோம் ஹோட்டல் இருக்கும். ஒரு 30-35 வருஷம் எங்கள் தாத்தா ஆரம்பித்து எங்கள் அப்பா நடத்தி நானும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அது நாங்கள் நிப்பாட்ட அந்த பிஸ்னஸை விட்டுட்டோம். கிட்டத்தட்ட கடைசி அந்த 6-7 வருஷம் நான் வந்து ரொம்ப ஆக்டிவாக அந்த ஹோட்டலில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து அந்த ஹோட்டலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஸ்டேஜில் பாண்டி பசாரில் நாயுடு ஹால்னு